வணக்கம். சற்று முன்னிலை முக்கிய தகவல். தமிழகத்தில் 4 மாவட்டங்களில் புரட்டி போகும் கனமழை. மீனவர்களுக்கு கடும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. அதன்படி தமிழகத்தில் இன்று நாளை மறுநாள் எந்தெந்த மாவட்டம் இடிமிடக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்பு விடுக்கப்பட்டாங்க. எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம இப்போ பிரீஃபாக பார்த்தலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு இதே போன்ற தமிழக அரசு பற்றியும் தற்போது மழை பற்றி முக்கியமான விவரங்கள் உடனுக்குடனே தேவைனா நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் பில் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்டு ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 4 மாவட்டங்களை புரட்டி போட போகும் கனமழை. மீனவர்களுக்கு கடும் எச்சரிக்கை. சென்னையில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக 5 மாவட்டங்களில் கனமழை மற்றும் இடிமிடக்கூடிய கனமழை வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தற்போது புதிய அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இது குறித்து வானிலை ஆய்வு மையம் இயக்குனர் புவியரசன் தற்போது புதிய அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். அதன்படி தென் மாவட்ட கரையையொட்டி வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஏற்பட்டுள்ளது. எனவே பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்யக்கூடும், கனமழை பெய்யக்கூடும் வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளனர். இந்த மேலடுக்கு சுழற்சி காரணமாக நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், திருவாரூர் மற்றும் தஞ்சை ஆகிய 5 மாவட்டங்கள் ஒரு சில இடங்களில் இடிமிடக்கூடிய கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மற்ற மாவட்டங்களில் இடிமிடக்கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும். நாளை தென் மாவட்டங்களில் பல்வேறு இடங்கள் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. பிற மாவட்டங்களில் வறண்ட வானிலை நிலவும் என தற்போது கூறப்பட்டுள்ளனர். சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா பகுதியில் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அப்பகுதிக்கு செல்ல வேண்டாம் என தற்போது புதிய எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி தமிழகத்தில் மீண்டும் ஒரு சில மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என கூறப்பட்டது. ஆகையால் தமிழகத்தில் இதற்கு பின்னர் மழைக்கு படிப்படியாக குறையும் என தற்போது புதிய அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இதன்படி பார்க்கும்போது தமிழ்நாட்டில் மீண்டும் மழைக்கு வாய்ப்பு கிடையாது. அதாவது தமிழ்நாட்டில் மீண்டும் மழை பாதிப்பு நம்மளுக்கு கம்மியாகவே இருக்கும். ஆனால் பனிமூட்டம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு சில மாவட்டங்களில் பார்க்கும்போது பனிமூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால டிகிரி செல்சியஸ் ரொம்ப குறைந்து காணப்படும் சொல்லியிருக்காங்க. அதாவது 3 டிகிரி செல்சியஸ் ரொம்ப குறைந்து காணப்படும் அப்படின்னா ஒரு முக்கியமான அறிவிப்பு விடுக்கப்பட்டாங்க. அதே போன்று கடற்கரைக்கு சென்னையில் தடை விதிக்கப்பட்டாங்க. அதாவது ஒமிக்ரான் அச்சுறுத்தல் காரணமாக சென்னையில் உள்ள அனைத்து கடற்கரைகளுக்கும் மக்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மறு உத்தரவு வரும் வரை இந்த தடை நீடிக்கும் என தற்போது புதிய அறிவிப்பு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். நன்றி, வணக்கம்.